Hello friends, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற ஒரு ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷன் ஸ்மார்ட் ஷாப்பிங். இந்த ஸ்மார்ட் ஷாப்பிங் அப்ளிகேஷனில் நம்ம எந்த அமௌண்ட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை, ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு ஆர்டர் கிராப்பிங் அப்ளிகேஷன் தான். ஆனால் இந்த அப்ளிகேஷனில் நம்ம எந்த அமௌண்ட்டுமே பே பண்ணாமல் நாம் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த அப்ளிகேஷன். இதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி வித்ட்ரா ஏற்கனவே நான் 2 அப்ளிகேஷனில் அமௌண்ட் இன்றைக்கி நான் வித்ட்ரா பண்ணியிருக்கேன், கேம்பஸ் அண்டு மைட்டி ஹைவ். இப்போ ரீசெண்டாக வந்து நான் சிஎன்சிங்கிற அப்ளிகேஷன் மூலமாகவும் இப்போது நான் வித்ட்ராவல் ஏர்ன் பண்ணியிருக்கேன், வித்ட்ராவல் எடுத்திருக்கேன். ஸோ அதோட பேமெண்ட் ப்ரூஃபை இப்போ நான் வியூ பண்ணி காட்டுறேன். இதுதான் அந்த சிஎன்சி அப்ளிகேஷன். ஆப்போட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஏர்ன் பண்ணிக்கலாம். அண்ட் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி தான் இதில் ஏர்ன் பண்ண முடியும். அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அதிக அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும், அதர்வைஸ் பண்ண முடியாது இந்த சிஎன்சி அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் என்னோடய வித்ட்ராவல் ரெக்கார்டு. ஆல்ரெடி நான் 635 ருபீஸ் இதில் வித்ட்ராவல் கொடுத்துருந்தேன். அந்த அமௌண்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி 773 ருபீஸ் நான் வித்ட்ராவல் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த அமௌண்ட்டு நான் வித்ட்ராவல் எடுத்தாச்சு. என்னோடய பேடிஎம் வேலெட் நான் ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் அந்த அமௌண்ட் 633 ருபீஸ் வந்து எனக்கு ஜஸ்ட் நவ் எனக்கு க்ரெடிட் ஆகிருக்குது. இதுதான் அந்த அமௌண்ட்டு. ஸோ பேமெண்ட் வந்து சிஎன்சி அப்ளிகேஷனாக இருக்கட்டும், ஹாப்பி டே அப்ளிகேஷனாக இருக்கட்டும், இல்லை கேம்பஸ் அப்ளிகேஷனாக இருக்கட்டும், எல்லா அப்ளிகேஷனுமே ப்ராப்பராக வந்து பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லாமே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால நம்ம ப்ராப்பராக ஏர்ன் பண்ணுறதுக்கான எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. அந்த அப்ளிகேஷன் எல்லாமே வந்து சிஎன்சி, கேம்பஸ் இல்லை ஹாப்பி டே, ஸோ இந்த அப்ளிகேஷன் எல்லாமே வந்து நம்ம பேமெண்ட் பண்ணி தான் ஏர்ன் பண்ண முடியும். அதே சமயம் நல்ல ஏர்னிங் கொடுக்குற அப்ளிகேஷன்ஸ் கூட. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கு ஐஎம்எம் அப்ளிகேஷன். அதுவும் வந்து சிஎன்சி ஹாப்பி டே மாதிரி ஒரு பேமெண்ட் இன்ஸ்டன்ட் பேமெண்ட் தரக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் ஸ்மார்ட் ஷாப்பிங் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷன். பர் டேக்கு நமக்கு 57 ருபீஸ், 51 to 57 ருபீஸ் நமக்கு ஃப்ரீ அமௌண்ட் கிடைக்கும். ரெஃபரல் பண்ணுறது மூலமாக சேம் லைக் 10% ஃபஸ்ட் லெவல் கிடைக்கும், செகண்ட் லெவல் 8% கிடைக்கும், தேர்ட் லெவல் 5% கிடைக்கும். ஃபஸ்ட் லெவல் 10%, செகண்ட் லெவல் 8% அண்ட் தேர்ட் லெவல் 5% வந்து நமக்கு இதில் ப்ராஃபிட் அமௌண்ட் கிடைக்கும். ரெஃபர் பண்ணுறது மூலமாக ஃப்ரீயாகவே நம்ம இதில் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஆப் ஓப்பன் பண்ணோன்னே ஆப்போட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதிலேருந்து நம்ம மை ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் நம்மளோட ப்ரொஃபைலை ஃபில் பண்ணிக்கணும். ப்ரொஃபைல் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட அட்ரஸ் ஃபில் பண்ணணும். ஸோ இந்த அட்ரஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க்கு முடிஞ்சுது. ஸோ டேரெக்டாக வந்து டாஸ்க் ஆப்ஷனுக்குள்ளே வந்துடலாம். டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. இதில் ஆட்டோமேட்டிக் ட்ராக் இந்த மாதிரி இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் வந்து ஆட்டோமேட்டிக் டூயிங் டாஸ்க் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து டாஸ்க்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம இதில் எதுவுமே பண்ண தேவையில்லை. 30 டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆனவுடனே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். இன்றைக்கான பே அவுட் வந்து அதில் அப்டேட் ஆகிடும். ஸோ இதுதான் இதில் இப்போ லோட் ஆகிட்டு என்னோடய டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு டாஸ்க்குமே நமக்கு கம்ப்ளீட் ஆனவுடனே டாஸ்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, அந்த அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் இந்த டாஸ்க்கு பொறுத்த வரைக்கும். நம்ம பெருசாக எந்த ஒரு ஒர்க்குமே நம்ம பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக் டூயிங் டாஸ்க் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே இதே மாதிரி கம்ப்ளீட் ஆகிடும். சப்போஸ் நமக்கு எதனா ஒர்க் இருக்குது, ஸோ இப்போதைக்கு நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னா ஜஸ்ட் வந்து நம்ம அதில் ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டாப் ஆகிடும். திரும்ப கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்னோடய 2வது டாஸ்க்கு இதில் கம்ப்ளீட் ஆகி இப்போ பண்ண இந்த 2 டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆச்சு. இதில் வந்து ஸ்டாப் டூயிங் டாஸ்க் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஸ்டாப் ஆகிடும். இப்போ என்னோடய அமௌண்ட்டில் வந்து நான் எந்த பேமெண்ட்டுமே பண்ணலை. 28 ருபீஸுங்கிறது 28 ருபீஸ் 74 பைசே என்னோடய அக்கௌண்ட்டில் என்னோடய வேலெட்டில் வந்து ஆட் ஆகிருக்குது. ஸோ இது இன்னும் இன்னும் வந்து நான் 14 டாஸ்க்கு தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து நான் 16 டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதுதான் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ அப்ளிகேஷன். நம்ம பேமெண்ட் எதுவுமே இதில் பண்ண தேவையில்லை, ஃப்ரீயாகவே நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. ஸோ ஆப்போட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மற்ற அப்ளிகேஷன்ஸோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். பேமெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு விருப்பம் உள்ளவங்க மற்ற அப்ளிகேஷன், அதாவது வந்து கேம்பஸ், சிஎன்சி, ஹாப்பி டே அண்ட் ஐஎம்எம் இந்த அப்ளிகேஷன்ஸோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். சப்போஸ் விருப்பம் இருந்தால் நீங்கள் அதுலேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து காமன் டாஸ்க்குன்னு ஒன்று இருக்குது. அந்த காமன் டாஸ்கில் போய்ட்டு நம்ம அமௌண்ட் அதில் வந்து இதில் காமன் யூஸரை கிளிக் பண்ண உடனே இந்த டாஸ்க்குள்ளே வந்துடும். சப்போஸ் அங்கே நம்ம போகலன்னா கூட இந்த டாஸ்க் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னாலும் டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடும்.
நம்ம கிளிக் பண்ணி டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வேறு எந்த ஒர்க்குமே நம்ம பண்ண தேவையில்லை. நம்ம வந்து ஆப்போட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஆப்போட லிங்க்கை கொடுக்குறவொடனே இதோட இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். 1 செகண்ட் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஆப்போட லிங்க் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் நம்மளோட யூசர் நேம் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அதுக்கடுத்து நம்மளோட மொபைல் நம்பரோட ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம சைனப்பு கொடுத்துட்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்பை டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நம்ம வந்து டவுன்லோட் நவுட் கிளிக் பண்ணிக்கலாம். டவுன்லோட் நவுட் கிளிக் பண்ணோன்னா ஆண்ட்ராய்டு டவுன்லோட் கேட்கும். ஸோ இதை இந்த மாதிரி கிளிக் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃப்ரீ அப்ளிகேஷன். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணலாம். மறக்காமல் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்கள். நம்ம பேமெண்ட் கொடுத்து நிறைய அப்ளிகேஷன் யூஸ் பண்ணியிருப்போம். நிறைய அமௌண்ட்டும் நம்ம ஏர்ன் பண்ணியிருப்போம். அதே சமயம் லாஸும் சில பேர் லாஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணிக்க முடியும். செல்ஃப் ஏர்னிங் அப்ளிகேஷன் தான். ஸோ மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணதுக்கு. அண்டு நீங்கள் மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் இன்வைட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிக அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நன்றி.